ஒரு ஹோண்டா ட்ரிம் 1 டன் வண்டி. இந்த வண்டி நம்ம கடைக்கு ஆயில் இல்லாமல் ஓடி ட்ரை ஆகி சீஸ் ஆகி நம்ம கடைக்கு வந்த வண்டி. கஸ்டமரு இதை ஒரு கம்மி பட்ஜெட்டில் பார்க்க சொன்னார். இதை நம்ம 6500 வேலை பார்த்துருக்கோம். அவரோட வேலை எப்பயுமே வண்டி விரட்டி ஓட்டுறவர். அவரோட ப்ரொபோஷனுக்கு ஏற்றாப்புல வண்டி நம்ம என்னென்ன ஜாமான் மாற்றிருக்கோம், எப்படிலாம் வேலை பார்த்துருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. இப்போ ஃபுல்லாக கழட்டியிருக்கோம். பேரல்கிட்ட கழட்டி பார்க்கையில் பிஸ்டன் ஒயிட் ஸ்மோக் வந்ததுனால பிஸ்டன் அடியாகி தான் இருக்கும். நம்ம கழட்டி பார்க்கறதுல பிஸ்டன் போச்சு. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா கோடு கோடாக பிஸ்டன் ஆயில் இல்லாமல் ஓடி அந்த கிராக் விழுந்து பிஸ்டன் போச்சு. பிஸ்டன் ரிங்கெலாம் அடியாகி தான் இருக்குது. இதான் பிஸ்டனில் பார்த்தீங்கன்னா பூரா தீஞ்சு போய் ஆயில் இல்லாமல் ஓடி பூரா கருகி போச்சு. இந்த கருகுனால என்ன ஆகும்னா ஆயில் மேலே டாப்புக்கு வந்து இந்த ரிங்ஸ்லாம் அடியாகி டாப்புக்கு வந்து நம்ம தீப்பிடிக்கையில் என்ன ஆகும்னா ஒயிட் ஸ்மோக்கு அதிகமாக வரும். இந்த பிஸ்டன் நம்ம புதுசு தான் போட போகிறோம். ஆனால் லேத்தில் கடைஞ்சி போட போகிறதில்ல. ஏன்னா வண்டி எப்பயுமே கஸ்டமரு 90-100 விரட்டுறவர். அதனால் அவர் ப்ரொபோஷனலுக்கு ஏற்றாப்புல நம்ம புது பேரல்கிட்ட தான் போட போகிறோம். கேம் சாப்பிட்டு ரேகிராம் பேரிங் கேம் சாப்பிட்டு பேரிங் எல்லாமே நல்லாயிருக்கு. அதனால் இது நம்ம புதுசு போட போகிறதில்ல. இதை அப்படியே போட்டுக்குருவோம். அடுத்து இதில் வால்வு, நம்ம கெட்டு வால்வு பூராமே க்ளீன் பண்ணி ரெண்டு வால்வு ஆயில் செல்லு கைடு எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்து புதுசு மாற்றிக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிளட்ச் டோர் கிராங்க் சாப்பிட்டு கை நல்லா இருக்குது. கையில் எந்த ஒரு சேக்கும் இல்லை. அதனால் ஃபுல் இன்ஜின் பார்க்க அவசியம் இல்லை. ஆனால் கஸ்டமருக்கிட்ட காமிச்சோம். கஸ்டமர் கிளட்ச் பிளேட்டு எந்த சைடும் பிரிக்க வேணாம்பாரு. இருந்தாலும் ஆயில் ஸ்டெய்னர், இந்த ஆயில் ஸ்டெய்னரை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக இதை பிரித்தோம். நம்ம ஆஃப் இன்ஜின் பார்த்தாலே ஆயில் ஸ்டெய்னரை எப்போயுமே க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இல்லாட்டி ஆயில் மேலே போய் பம்ப் ஆகாமல் மறுபடியும் சீஸ் ஆயிரும். இதில் இருக்க அந்த தூசி பூரா அடைச்சி ஆயில் மேலே போகாது. இந்த ஆயில் ஸ்டெய்னர் சைடு நம்ம பிரிக்க போகிறதில்ல அப்படின்னு தான் கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தோம். இருந்தாலும் நம்ம ஆயில் ஸ்டெய்னரை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஆஃப் இன்ஜின் தான் கிளட்ச் டோரை பிரித்து இந்த ஆயில் ஸ்டெய்னரை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் என்னாச்சுன்னா இதை பிரிக்கையில் கிளட்ச் பெல்லு ஃபுல்லாக சேக் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சேக் ஆயிடுச்சு. இதை கஸ்டமர்கிட்ட சொல்லி ஒரு நாள் லேட் ஆகும். கஸ்டமருக்கு இன்றைக்கி முடிச்சு தரதா இருந்தான். அது லேட்டாகி லேத்தில் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இதை நம்ம லேத்தில் கொடுத்து அந்த லப்பர் எல்லாம் போட்டு புதுசு போட்டு கொண்டு வந்துடுவோம். கஸ்டமர்கிட்ட ஒரு நாள் டைம் கேட்டு தான் இதை பண்ண முடியும். இதை புதுசு போட்டுக்குருவோம். இது ஏன் நம்ம அப்படி சொல்கிறோம்னா, பெல்லு நம்ம உள்ள கிளட்ச் பிளேட்டு எல்லாமே வண்டியோட பிக்கப் நல்லா தான் இருந்துச்சு. கிளட்ச் பிளேட்டை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. கிளட்ச் பிளேட்டு புதுசாக தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே தான் போட போகிறோம். வண்டி பிக்கப் இருந்துச்சு, கிளட்ச் பிளேட்டு மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா கிளட்ச் பிளேட்டு இதுக்கு பிளேட்டு மட்டுமே 900 ரூபா வருது. அவர் பட்ஜெட்டுக்கு பார்க்குறதுனால வேணாம்னு சொல்லிட்டாரு. பார்த்தோம்னா டைமிங் செயின் வீலு, ஒரு வீலு, இந்த டைமிங் செயின் டென்சரு இதுலேயும் சவுண்டு வரும். இந்த சவுண்டு நம்ம வெளியே கேட்கையில் தெளிவாக கேட்கும். இந்த மூணையும் மாற்ற போகிறோம். இப்போ என்னென்ன மாற்ற போகிறோம்னா பிஸ்டன் ரிங்கு, வால்வு, கிளட்ச் பெல்லு லேத்தில் கொடுத்து பார்க்க போகிறோம். டைமிங் செயினுக்குரிய அந்த சின்ன அக்சசரிஸ் மட்டும் மாற்ற போகிறோம். நம்ம லேத்து கொடுக்க வேண்டியது கொடுத்து வாங்கியாச்சு. இதுக்கு ஒரு நாள் ஆகிப்போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த சேக்கும் இருக்காது. இந்த பின்னு 5 பின்னையும் உருகிட்டு ரிப்பீட் அடித்து இந்த ஸ்ப்ரிங்கு உள்ளே ஒரு 4 புஷ் இருக்கும். புஷ்ஷையும் மாற்றி லேத்துலேருந்து ரெடி பண்ணி வந்துருச்சு. இதுக்காக ஒரு நாள் லேட்டு. சரி, இதை மாட்ட ஆரம்பிச்சிருவோம். கிளட்ச் பெல்லை போட்டு உள்ள கப்பு வாசரு இந்த மேடு உள்ளே போகணும். அதுக்கு ஃபஸ்ட்டு கப்பு வாசரை போட்டு கிளட்ச் பெல்லு. நம்ம ஆஃப் இன்ஜின் பார்க்கும்போது எதையுமே கழுவக்கூடாது. கழுவுனோம்னா அந்த உள்ளே இருக்க இதெல்லாம் போய் மறுபடியும் வேலை டக்குன்னு போன ஜாமான் ஒரு ஆஃப் கண்டிஷனில் போன ஜாமான் மறுபடியும் வேலையாயிரும். அதனால் நம்ம கிளட்ச் பிளேட்டை கழுவலை. உள்ள எந்த பார்ட்ஸையுமே நம்ம கழுவ போகிறதில்ல. ஒரு வாசரு கிளட்ச் பிளேட்டை பொறுத்தளவு இது வெளியே வரும். இப்படி நம்ம மாட்டுறதை இதை அப்படியே குப்பரக்க வச்சுக்கிட்டு கிளட்ச் பிளேட்டில் எழுத்து இருக்கும். இதில் எழுத்து இல்லை. இதில் எப்படின்னா ஒரு சைடு வலுவலுண்டு
ஒரு சைடு கத்தி மாதிரி இருக்கிறது உள் பக்கம் வரணும். ஒரு பிளேட்டை போட்டுக்குருவான். அதே மாதிரி ஸ்டீல் பிளேட்டு இந்த கத்தி மாதிரி வரும், ஒரு சைடு வலுவலுப்பாக இருக்கும். கத்தி மாதிரி வரதா உள் பக்கம் வர மாதிரி. அதே மாதிரி ஒரு கிளட்ச் பிளேட்டு ஒரு கத்தி மாதிரி இருக்க பிளேட்டு வலுவலுன்னு இருக்குது வெளிப்பக்கம் போகிற மாதிரி. அதே மாதிரி ஸ்டீல் பிளேட்டு வலுவலுன்னு இருக்குது வெளியே போகிற மாதிரி. ஒரு கிளட்ச் பிளேட்டு ப்ரெஷர் பிளேட்டு சாச்சு அப்படியே தூக்கி சொல்லிட வேண்டியது. மற்ற வண்டி மாதிரி கிடையாது, ஈஸியாக தான் இருக்கும். 4 பிளேட்டை ஒரே மாதிரி வச்சு லைட்டாக சேக் பண்ணி உள்ள தள்ளிட வேண்டியதான். போட்டாச்சு. மேலே ஒரு வாசர் போட்டு ஒரு நட்டு. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இழுத்து பிடிச்சி சுத்தினா மொத்தமாக சுத்தம், உள்ள தள்ளிட்டு சுத்தினா சிங்கிளாக சுத்தம். இழுத்து பிடிச்சிட்டு சுத்தினா சுத்தாது, உள்ள தள்ளிட்டு சுத்தினா சரியா சுத்தம். மேலே 4 ஸ்ப்ரிங்கில் மார்க் இருக்கும், ஏதாச்சும் மார்க் போட்டிருப்பாங்க. இதில் இந்த ஒயிட் கலர் மார்க் இருக்குது, மைனூட்டாக பார்த்தா தெரியுது. அந்த மார்க்கை போட்டு மார்க் வெளியே வர மாதிரி. சாச்சு. இதுக்கு மேலே பிளேட்டு ப்ரெஷர் பிளேட்டு கொஞ்சம் காடி இருக்கிறத நம்ம எப்பயுமே கரெக்டாக வச்சு மாட்டணும். பூராத்தையும் ஆஃப் டைட் வச்சாச்சு. இப்போ அந்த ஸ்ப்ரிங்கை எல்லாத்தையும் சேமா உள்ளே தள்ளி விடணும். அந்த காடிக்கு உள்ளே போகிற மாதிரி தள்ளி விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு ரோட்டார் மாட்டிட்டு ஒரு வாசரு ஒரு நட்டு. வாசருக்குலாம் எந்த மார்க்கும் கிடையாது, நம்ம நார்மலாகவே போடுற மாதிரி தான். கேஸ்கெட்டு, அதுக்கு மேலே ஒரு மூடி.
ஆயில் ஸ்டெய்னரு நம்ம இந்த ஒன்றை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் கிளர்ச்சி சைடு டோரவே கழட்டினோம். ஆனால் கிளர்ச்சி பெல்லு வேலையாயிடுச்சு. நம்ம அதனால் இங்கிட்ட எந்த ஜாமானும் மாற்ற போகிறதில்ல. கிளர்ச்சி பெல்லு வேலை பார்த்துருக்கோம். ஆயில் ஸ்டெய்னரை போட்டு மற்ற எல்லாத்தையும் அப்படியே மாட்டிட வேண்டியதான். பேரிங் கிளர்ச்சி ப்ரெஷர் பேரிங்கை போட்டு டோரை வெளியே தனியாக கழட்டியிருக்கோம். அதுக்காக இதுக்கு ஒரு ஆயில் சீல் மட்டும், கிக்கர் ஆயில் சீல் மட்டும் பூசி போட்டுக்குருவோம். ஏன்னா நம்ம கழட்டிட்டாலே ஆயில் சீல்லு இதெல்லாம் வடிய ஆரம்பிச்சிடும். ஆயில் சீல் போட்டாச்சு. கேஸ்கெட்டை பொறுத்தளவு இது ஸ்டீலு தான், அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே தூக்கி போட்டு மாட்டிடலாம். பேஸ்ட்டு மட்டும் நீங்கள் பேஸ்ட்டு போகிறதா இருந்தால் ஆயில் பம்ப் ஆகிற இடம் இந்த சரௌண்டிங்கை விட்டுட்டு மற்ற எந்த இடத்துக்கு வேணாலும் பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம பேஸ்ட் போடலை. ஸ்டாப் பண்ணுறேன். ஒரே ஒரு நட்டில் மட்டும் காப்பர் வாசர் இருக்கும். இந்த காப்பர் வாசர் எதுக்காகனா ஆயில் பம்ப் ஆகிற இடம். இந்த இடம் தான் மெயினாக ஆயில் பம்ப்பு. இங்கேருந்து அந்த ஹோல்ஸு இந்த டேப் இருக்கு பாருங்க, அந்த மேடு இருக்குது, இந்த வழியில ஆயில் பம்ப் ஆகும். அதனால் இந்த இடம் ரொம்ப இருக்கக்கூடாது, ஆயில் லீக் ஆகக்கூடாதுன்றனால ஒரே ஒரு காப்பர் வாசர். மற்ற எல்லா போல்ட்டும் நார்மல் தான். கிளர்ச்சி டோர் மாட்டியாச்சு. நம்ம கிளர்ச்சி டோரை பொறுத்தளவு ஆயில் ஸ்ட்ரெயினரை க்ளீன் பண்ண மட்டும்தான் கழட்டினோம். கிளர்ச்சி டோர் முடிச்சாச்சு. அங்கிட்ட டைமிங் செயின் இதெல்லாம் அந்த சைடு மாட்டிக்கிடுவோம். டைமிங் டென்சரு, இந்த டென்சர் புதுசு வாங்கியிருக்கான். இந்த டென்சரில் இந்த ஃபால்ஸை பொறுத்தளவு நம்ம ஊதி பார்க்கணும். ஊதி பார்க்கும்போது உள்ளே காற்று போச்சுன்னா அது போச்சுன்னு அர்த்தம். ஊதும் போது காற்று போகக்கூடாது. இங்கிட்டிருந்து நம்ம ஊதையில் காற்று இதில் வரணும். இது ஒன்வே கிளர்ச்சி மாதிரி. இதில் இது போச்சு, அதனால் இதை பூசி போட்டு விட்டுருவான். இதுக்கு ஒரு லப்பரை போட்டு ஸ்ப்ரிங் நம்ம மாற்றலை, ஸ்ப்ரிங் தனியாக கிடைக்கல. ஸ்ப்ரிங் கீழே போட்டு கீழேருந்து அப்படியே கோர்த்துட வேண்டியதான். காப்பர் வாசரு 14 நம்பர் போல்டு போட்டு ஸ்ப்ரிங்கை ஒரு பக்கம் இந்த நட்டில் போட்டு இன்னொன்று அந்த காடியில் கோர்க்குற மாதிரி வச்சு அப்படியே நம்ம டைட் பண்ணி விடணும். வீல் புது வீலை போட்டு அப்படியே சீட்டிங் பண்ணிக்கிடுவான். டைம் இன்ஜினு ஒரிஜினலு 106 ரூபா வருது, கம்பெனி ஹோண்டாவோடது. டைம் இன்ஜினை போட்டுக்கிடுவான். நம்ம அந்த வீலை டைட் வச்சிட்டோம்னா டைம் இன்ஜின் போட முடியாது, அதனால் டைம் இன்ஜினை போட்டு வீலை டைட் வச்சுக்கிடுவான். போட்டாச்சு. இப்போ வீல டென்சரு அமைக்கி பிடிச்சிட்டு இப்போ டைட் வச்சுக்கிடுவான். ஒன்வே கிளர்ச்சி பால்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, அதனால நம்ம ஒன்வே கிளர்ச்சி எதையும் மாற்ற போறதில்லை. இதை போட்டாச்சு. இதுக்கு மேலே ஒரு பேரிங், இந்த பேரிங்கும் நல்லா இருக்கு. பேரிங்கை போட்டு செல்ஃப் மோட்டருக்குரிய வீலை ஃபர்ஸ்ட் மாட்டிக்கிடுவான். வீல இந்த காடியில் இது போய் உட்கார மாதிரி வச்சு இந்த பின்னை போட்டுக்கிடுவான். பின்னை போட்டாச்சு. இப்போ அப்படியே அசம்பிளி பண்ணிடுவான். காற்று பின்னு மறந்துடாமல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். காற்று பின்னு மிஸ் ஆச்சுன்னா கட்டாகி போகும்.
போட்டாச்சு. சரியா வேலை பார்க்குதாண்டு ஒரு பார்வை பார்த்தாச்சு. ஓகே, சரி இதுக்கு ஒரு நட்டை போட்டுக்குருவான். 17ஆம் நம்பர் போல்டு. கிளர்ச்சி டோரும் ஸ்டீல் பிளேட்டு தான், ஸ்டீலில் தான் வரும் கேஸ்கட்டு. அதனால் இதையும் நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, பேஸ்ட்டும் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் லீக் ஆகாது. நம்ம டைட் வைக்க இன்னும் ஸ்ட்ராங்காக தான் ஆகும். டோரை போட்டுக்குருவான். பெரிய நட்டு ரெண்டு பெரிய நட்டுமே மேலே வரும். மற்ற எல்லா நட்டுமே எல்லா இடமும் சைடில் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். ஆயில் போல்டுக்கு ஒரு வாசர் ஒன்று போட்டு டைட் வச்சுக்குருவான். ஏன் இப்போ ஆயில் போல்ட்டு போடுறோம்னா, நம்ம ஹெட்டை மாட்டி ஆயில் பம்ப் ஆகுதான்னு செக்அப் பண்ணி பார்ப்போம். அதனால் இப்போ ஆயிலை ஊற்றிக்கிற வேண்டியதான். பிஸ்டன் பேரல் கட்டு செட்டு வந்து 3413 ரூபா வருது. உள்ளே என்னென்ன வச்சுருக்காங்கடா, பிஸ்டனு, ரிங்ஸு, கேஸ்கட்டு, உள்ள பேரல் கட்டு. பேரல் கட்டு வச்சு அதுக்குரிய பின்னு, சைலன்சர், கேஸ்கட்டு, பின்னு, டவல் பின்னு, எல்லா பின்னு எல்லாமே இருக்கு. பிஸ்டனு இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம கார்பெட்டர் சைடு போகும். இப்போ நம்ம எப்படி மாட்ட போகிறோம்னா, ஸ்ட்ரைட்டாக இன்னுக்கு நேராக ஒரு ஆயில் ரிங்கு இந்த ஷேப்பில் மாட்டுவான். இந்த ஷேப்பில் மாட்டும் போது என்னன்னா, இந்த கம்பிக்கு நேராக ஒரு மார்க்கு, அதே மாதிரி இந்த கம்பிக்கு நேராக ஒரு மார்க்கு, இந்த கம்பி இதுக்கு நேராக ஒரு மார்க்கு, இந்த டைப்பில் தான் இப்போ நம்ம ரிங்கு மாட்ட போகிறோம். நம்ம தனியாக காமிச்சிருப்போம். இதுதான் மெத்தடு. 4 கம்பிக்கு நேராக 4 ரிங்ஸு, இது ஆயில் ரிங்ஸு ஸ்ட்ரைட்டாக இன்னுக்கு நேராக நம்ம கார்பெட்டர் சைடு. டாப் 1, டாப் 2 ஆயில் ரிங்கு, ஆயில் சேஃப்டி ரிங்கு 2. ஸ்டாப். ஆயில் ரிங்கு இப்போ டபிள்யூ சேஃபில் இருக்குது, தெரியுதா பக்கத்தில்? டபிள்யூ சேஃபில் இருக்குது. இதை நம்ம எம்மு சேஃபில் வச்சுக்கிறணும். நீங்கள் மாட்டையில் எம்மு மாதிரி இருக்கணும். உங்களுக்கு தெளிவாக தெரிலாட்டி வீடியோ குவாலிட்டியை கொஞ்சம் எம் ஷேப்பில் நம்ம இன்னுக்கிட்ட வச்சு ஃபஸ்ட்டு அந்த கீழே இருக்க 3 வளையம் இருக்கும், 3ல் கீழே இருக்கிறதுல மாட்டிக்கிறோம். கீழே இருக்கிறதுல மாட்டினோம்னா இப்படி வச்சு பார்த்தோம்னா பிஸ்டனு இது டாப்பு, இங்கே பார்த்தோம்னா எம்மு அப்படி தெரியும். எம்மு தெரியும். அதை நம்ம சென்ட்ரு புள்ளியில் வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே இல்லாட்டி கீழே ஒரு சேஃப்டி ரிங்கு, அதை நம்ம எங்கே மாட்ட போகிறோம்டா, இப்படி வச்சு பார்த்தோம்னா ஏதாச்சும் ஒரு ஃபோக்ஸ் மேலே போட்டிருக்கோம்ல 2 மார்க்கு, இந்த மார்க்கு நேரம் ஆயில் ரிங்க்கு மேலே மாட்டிருக்கோம். இந்த இதுக்கு நேரம் அதே மாதிரி இந்த ஹோல்ஸுக்கு இதுக்கு நேரம் இன்னொரு ரிங்கு கீழே ஆயில் ரிங்ஸு கீழே சைடு வர மாதிரி.
இப்போ நம்ம மாட்டி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்தா டாப்பில் எம்மு நேராக இருக்குது. ஒரு ஆயில் ரிங்கு இங்கே, ஒரு ஆயில் ரிங்கு இங்கே, அந்த சேஃப்டி ரிங்கு. இப்போ ரெண்டாவது பள்ளத்தில் வந்து டாப் டூ கருப்பு கலர் என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே கீ பக்கம் இந்த இதுக்கு திருப்பிக்கிட்டு கீழே அந்த டாப் வந்து எழுத்து வெளியே தெரிகிறாப்புல வச்சு செகண்ட் அந்த காடியில் வச்சு அப்படியே கோர்த்துற வேண்டியதான். அதே மாதிரி டாப் 1 ஒயிட் கலரு, இது எல்லா பிஸ்டன்லையுமே டாப்பில் தான் வரும். எழுத்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சு இந்த இதுக்கு நேரம் வச்சு அப்படி மாட்டிட வேண்டியது. இப்போ என்ன டைப்பில் வச்சுருக்கோம்னா ஆயில் ரிங்கு சேஃப்டி ரிங்கு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே டாப் 1 டாப் 2. நீங்கள் எந்த பிஸ்டன் மாட்டினாலும் சரி, இதான் இதோட எல்லா பிஸ்டனுக்குமே 100cc நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டோக்கை பொறுத்தளவு எல்லா பிஸ்டனுமே இதுதான். என்ன ஒன்று, இந்த ஆயில் ரிங்கு போடுறோம்ல இன்சைடு, அது எக்ஸ்ட்ரா சைடு வரும். அப்படி நம்ம எக்ஸ்ட்ரா சைடு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எக்ஸ்ட்ரா சைடு ரொம்ப ஹீட் ஆகும். அதனால் எக்ஸ்ட்ரா சைடு போடாமல் இன்சைடே எப்போ போட்டாலும் இதே மெத்தடில் மாட்டுங்க. பின்னுக்கு போகிற கிளிப்பு நம்மளுக்கு எந்த சைடு தோது இருக்கோ அந்த சைடு வச்சு ஆப்பனட்டில் பின்னை போட்டுக்குருவோம். பிஸ்டன் இன்னும் கார்பெட்டர் சைடு வர மாதிரி கோத்தாச்சு. இந்த பின்னு வெளியேறாமல் இருக்க அந்த கிளிப்பையும் போட்டுக்குருவோம். பின்னு உள்ளே விழுந்துடாமல் இருக்கத்தான் உள்ள துணி வச்சுருக்கு. உள்ளே விழுந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். மேக்னெட் போட்டு எடுக்கிறாப்புல ஆயிரும். அதுக்காகத்தான் துணி வச்சுருக்கு. அவ்வளோதான், மாட்டியாச்சு. ரெண்டு டவல் பின்னு பேரல் கட்டு புதுசில் நம்ம ஆயில் லூப்ரிகேஷன் பண்ணிக்குவோம். புதுசாக பழசா எது வாங்கினாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் லூப்ரிகேஷன் பண்ணணும். ஊசி போட்டாச்சு. பிஸ்டன் ரிங்கு வச்சு அப்படியே பேரல் கிட்ட கோர்த்துக்குருவோம். கெட்ட கோர்த்துட்டு நீட்டி இருக்க அந்த ரிங்ஸை பூரா லைட்டாக டெஸ்ட்டில் அமுக்கக்கூடாது. டெஸ்ட்டில் அமுக்கி விட்டா பிஸ்டன் உள்ள கோர்த்தாச்சு. டைமிங் செயின் எடுத்துக்குருவோம்.
டைமிங் செயின் நீங்கள் ஒரு நூலை கட்டி வச்சா ஈஸியாக இருக்கும். ஆனால் நூல் கட்டினோம்னா நம்ம ஒரு ஆள் சப்போர்ட் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வீடியோ எடுக்க ஆள் வேணுன்றனால யாரையும் பிடிக்க வைக்கல, வச்சாச்சு. நல்லா செட்டிங் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சென்டரில் பேரல்கிட்ட உரசாமல் இருக்கிறதுக்காக அந்த வீல், பழைய வீலை பாருங்கள், புது வீல் இந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு. நம்ம பழைய வீல், அதனால தான் லப்பர் ஐட்டம் எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா டைமிங் செயின் நாய்ஸு சலசலன்னு ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த வீலை போட்டுக்குருவான். இந்த வீலை நார்மலாக உள்ளே வச்சுட்டு எழுத்து வெளிப்பக்கம் தெரியணும். எழுத்து தெரிய மாதிரி வச்சுட்டு இங்கே ஒரு போல்டு, இதுக்கு ஒரு காப்பர் வாசரு, போல்டுக்கு ஒரு காப்பர் வாசரு. பிஸ்டனை டாப்பில் கொண்டு வந்துடுவான். டாப்பில் கொண்டு வந்தாச்சு. ரிங்ஸில் ஊற்றின ஆயில் பூரா வெளியே வருது. ஆயிலை பூரா தொடச்சிக்கிடுவான். கெட்ட பொறுத்தளவு இன்னும் நம்ம ரேக்ராமு எதுவுமே மாட்டலை. வால்வு மட்டும் சீட்டிங் பண்ணி வச்சுருக்கு. வால்வு பூசி போட்டிருக்கு. அப்படியே வால்வை தூக்கி கெட்ட தூக்கி கோர்த்துக்குருவான். ஒரு கேஸ் கட்டு, ரெண்டு டவல் பின்னு, இந்த சைடு ஒன்று, இங்கே ஒன்று. இப்போ டைமிங் செயின் ஆள் இல்லாதனால, ஆள் சப்போர்ட்டுக்கு இல்லாதனால டைமிங் செயின் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி லைட்டாக சேக் பண்ணிங்கன்னா ரேகராம மாட்டிக்கிடுவான். இங்கிட்டு மேலே வந்துடும், டாப்புக்கு வந்துடும், மாட்டிக்கிடுவான். ரேகராம வச்சுட்டு பின்னு, இந்த திருப்பலி பின்னு வெளியே வர மாதிரி வச்சுட்டு ரேகராம் மாட்டியாச்சு. இப்போ மேலே டாப்புக்கு போகிற 4 ஸ்க்ரூவை போட்டுக்குவோம். 2 8mm போல்டு உள்ளே இருக்கும். 2 8mm போல்டு.
உள்ள டைட் வச்சாச்சு. இப்போ மேலே இருக்க அந்த 4 போல்ட்டு சாப்பிட்றா. மேலே இருக்க 4 நட்டு ஆப்போசிட்டா கேம் சாப்பிட்டு 2 சைடு சேமாக இருக்கும். அதிக கேப் இருக்கும். இந்த அதிக கேப் இருக்கிறத உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு கேம் சாப்பிட்டை ஃபிட் பண்ணிக்குவோம். கேம் சாப்பிட்டு உள்ளே போகாது. நம்ம ரேக்ராமை லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். ரேக்ராமை அட்ஜஸ்ட் பண்ணி கேம் சாப்பிட்டை உள்ளே தெளிக்கிடுவோம். ரேக்ராம் போடுற 2 நட்டு, கேம் சாப்பிட்டு போடுற ஒரு நட்டு, 3 டைட் வச்சுக்கிடுவோம். டைமிங் செயின் இந்த மேலே இருக்க இந்த காடி தான் மார்க்கு. இப்போ வந்து கேம் சாப்பிட்டா டாப்பில் இருக்குது. இந்த மார்க் வச்சுட்டு டைமிங் செயினில் இந்த காடி வந்து அந்த பள்ளத்தில் பிடிக்கணும். அந்த மாதிரி உள்ளே செட் பண்ணிக்கலாம். உள்ள இப்போதைக்கு நார்மலாக செட் பண்ணியாச்சு. இப்போ கீழே டைமிங் வச்சுக்கிடுவோம். ஸ்டாப். இப்போ பார்த்தீங்கன்னா டீமாக இருக்கும். இந்த சேஸில் டீமாக இருக்கும். இந்த சேஸில் ஒரு கோடு இருக்குது. இந்த கோடும் அந்த நேர்கோடும் நேராக இருக்குது. இதே மாதிரி வச்சுட்டு டாப்பில் இந்த காடியும் இந்த காடியும் இதுவும் சேமாக அதே மாதிரி இந்த கோடும் இதுக்கு சமமாக வைக்கிற மாதிரி வச்சுட்டா இதான் டைமிங். அப்படியே போல்ட்டை போட்டுக்குருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம வால்வு டைமிங் வச்சுக்கிடுவோம். வால்வு டைமிங் வைக்கிறது எப்படின்னா, நம்ம டைமிங் செயினுக்கு என்ன டைமிங் வச்சோமோ அதே டைமிங் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக டைட் வைக்கணும். எப்படின்னா சென்ட்ரு சேக்கு ஆகக்கூடாது, சைடு சேக்கு ஆகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஆட்டி பார்த்து வைக்கணும். இது எப்படின்னா எக்ஸ்ட்ரா சைடு நம்ம கொஞ்சம் லைட்டாக லூஸ் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். 0.6 mm வச்சுக்கலாம். ஆனால் இன்னும் சைடு உள்ள கார்பெண்டர் சைடு வரதை நார்மலாக வர மாதிரி வச்சு சென்ட்ரு சேக் இல்லாத மாதிரி வச்சு டைட் பண்ணிக்கிறணும். எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி வச்சாலும் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வண்டிக்கு டைமிங் வச்சுட்டு நம்ம ஆயில் சர்க்குலேஷன் ஆகுதான்னு செக்அப் பண்ணி பார்த்துக்குவோம்.
ஆயில் பம்ப் ஓஸில் நல்லா ஆயில் வருதான்னு செக்அப் பண்ணிட்டான். வண்டி ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டான். ஆயிலில் நல்லா மேலே சர்க்குலேஷன் ஆகுது. ஓகே, நீ அப்படியே பூராத்தையும் ஃபிட் பண்ணி மாட்டிடுவான். ஹெட்டுக்கு வர ரெண்டு ஓரிங்கி புதுசு மாற்றிருக்கோம். ஏன்னா ஹெட்டு ஓரிங்கி எப்போயுமே லீக் ஆகும். ஹெட்டு ஓரிங்கெலாம் மாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம்.